ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாலூஸ் குக் கிராஃப்ட். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்கு எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். மதுரை ஸ்பெஷல் பருத்திப்பால் தாங்க அது. இந்த பருத்திப்பாலை வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு இருமல், சளி, மார்புச்சளி, காய்ச்சல் இதெல்லாம் வரவே வராது. இதை எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்றதை பார்த்துடலாம். பருத்தி கொட்டை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து 5 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இதில் இருக்க டஸ்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2 தண்ணி விட்டு அலசி எடுத்துகிட்டு தான் ஊற வைக்கணும். 5 மணி நேரத்துக்கு மேலே ஊற வேண்டாம். ரொம்ப நேரம் ஊறிடுச்சுன்னா பால் திரிஞ்சு போக சான்ஸ் இருக்குது. பாருங்கள், இது போல் நல்லா ஊறிடணும். இது கூட சுக்கு பொடி 1/2 ஸ்பூன், 2 ஏலக்காய், துருவின தேங்காய் 1/4 கப், 3/4 கப் பொடிச்ச வெல்லம், ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்ச இந்த பருத்தி கொட்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை ஒரு 1/4 கப் தண்ணியில் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுடலாம். உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது போல் பருத்தி கொட்டைகளை அரைச்சி எடுத்துட்டு அதை அப்படியே ஒரு ஃபில்டரில் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். நான் 3 தண்ணி ஊற்றி இது பால் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் 3 தண்ணி ஊற்றினாலும் நல்லா கெட்டியாக வரும் இதோட பால். இப்போ வெல்லத்தை 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடலாம். உங்களுக்கு வெல்லம் ஃப்ளேவர் பிடிக்கலைன்னா பனை வெல்லமும் சேர்த்து பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம பருத்தி பாலை ஊற்றிடலாம். மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சு இதை கிளறி விட்டுக்கலாம். இதை அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இந்த பருத்தி கொட்டைகள் கொஞ்சமாக சேர்த்தாலும் ஊற வச்சோம்னா நிறைய பால் வரும். இது ஒரு 5 நிமிஷம் இல்லைனா 7 நிமிஷம் வரைக்கும் அப்படியே கொதிச்சிட்டு இருக்கட்டும். ஹையில் வச்சு ரொம்ப கொதிக்க வேண்டாம். 7 நிமிஷம் கழித்து நம்மளுக்கு அப்படியே ஸ்மெல், அந்த பருத்தி கொட்டையோட ஸ்மெல் வரும். இந்த ஸ்டேஜில் அரிசி மாவு தண்ணியை இதில் கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறம் நம்ம இதை கைவிடாமல் கலக்கணும். சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விடலாம். இல்லைன்னா அரிசி மாவு அப்படியே கட்டி போயிடும். அரிசி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து வரும்போது இந்த பருத்தி பால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே திக் கன்சிஸ்டன்சிக்கு மாறும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. பாலும் கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டு வருது. இதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லம் தண்ணியை ஒரு ஃபில்டரில் நல்லா வடிகட்டி அதில் சேர்த்துடலாம். வெல்லம் உங்களுக்கு ஏற்ற அளவு, நீங்கள் ஸ்வீட் நிறைய சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். இதையும் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இது கூட துருவின தேங்காயை இப்போ சேர்த்துட்றேன். உங்களுக்கு தேங்காய் இப்படி வேண்டான்னு நினச்சிங்கன்னா இதையும் தேங்காய் பால் எடுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட கடைசியாக சுக்கு பொடியும் ஏலக்காவையும் சேர்த்துட்டு இதில் கடைசியாக 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் கொஞ்சமாக நறுக்குன தேங்காயும் சேர்த்துடுறேன். நான்
இப்படி சேர்க்கறதுனால இது குடிக்கும்போது அங்கங்கே இந்த பைட்ஸ் கிடைக்கும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட பருத்திப்பால் ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட குடித்தாதான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த பருத்திப்பாலை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். எல்லாரும் ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. உங்களை நான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.